வெல்கம் டு BHM ரெசிபீஸ். இன்றைக்கி நான் ஒரு சிறுபருப்பும் கேரட்டும் போட்டு கூட்டு பண்ண போகிறேன். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் சிறுபருப்பு போட்டிருக்கேன். அந்த பருப்பை நல்லா 2 தடவை வாஷ் பண்ணி நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதை இப்போ ஸ்டவ்வில் வச்சிடலாம். இந்த பருப்பு வந்து 3/4 வேக்காடு வேகணும். வெந்த பிறகு தான் நம்ம அந்த கேரட்டை அதில் சேர்க்கணும். அதுக்கு இந்தளவுக்கு கேரட் எடுத்திருக்கேன். இந்த கேரட்டும் சிறுபருப்பும் போட்டு தான் இன்றைக்கி கூட்டு செய்ய போகிறேன். அது எப்படி செய்ய வெங்காயத்தை இதோடு சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ஒரு தக்காளி போட்டுக்கிறேன். 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பருப்பு வந்து 3/4 வேக்காடு வேகணும். வெந்த பிறகு தான் நம்ம இந்த கேரட்டை அதில் சேர்க்கணும். இப்போ இந்த பருப்பு வேகட்டும். பருப்பு இந்த அளவுக்கு வெந்திருக்கு. 3/4 வேக்காடு வெந்துருச்சு. இப்போ இதோட எடுத்து வச்சுருக்கிற கேரட், 1 கப்பு 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துடலாம். இந்த கேரட்டு நல்லா வேகட்டும். அரைக்க தேவையான பொருள் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்தேன். 1 ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை இந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஏற்கனவே இதில் 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இது காரத்துக்கு இந்த பச்சை மிளகா தான், அதனால் இந்த 3 மிளகாய் இதோட சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் இதை எல்லாம் நான் தண்ணி விடாமல் கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். இதை அரைச்சிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். காய் இங்கே பாருங்கள், காய் வெந்துருச்சு. இப்படி நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கணும். நம்ம அரைச்சது கொரகொரப்பாக இருக்கணும். இப்படி தான் அரைக்கணும் அந்த மசாலா. இதை அரைச்சதை இதோட இது 1 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அந்த ஜீரகம் பச்சை மிளகாய் போட்டோம்ல, அதனுடைய பச்சை வாடை போகணும். கொஞ்சம் நேரம் இது கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா அதனுடைய பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. கூட்டு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இதை இறக்கிட்டு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதே கடாயில் தாளிச்சிடலாம். கடாய் வச்சுருக்கேன். இது சூடாகட்டும். எண்ணெய் ஊற்றிப்பேன். கடாய் சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சூடாயிடுச்சு. கடுகு இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்துக்கிறேன். அதை சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரணும். வெங்காயம் பாருங்கள் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த கூட்டை இதோடு சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், சிறுபருப்பு கேரட் போட்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா மணக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த கூட்டு வந்து காரக்குழம்பு, ரசம், சப்பாத்தி இதுக்கெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வச்சு சாப்பிட்லாம் சைடிஷ்டாக. இதுதான் எங்களுடைய மத்தியான லஞ்சு. ஒயிட் ரைஸ், பூண்டு குழம்பு, கேரட், சிறுபருப்பு போட்டு கூட்டு. இந்த பூண்டு குழம்புக்கு இந்த கூட்டுக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், தெரியும். இப்போ இது எப்படி இருக்குன்னு நான் டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். ஒயிட் ரைஸ் கூடவும் இதை வச்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடாக இருக்குது.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதான் எங்களுடைய மத்தியான லஞ்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக்